ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா சிக்கன் கிரில் தான் செய்ய போகிறோம். நானும் எங்கள் அத்தையும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க சிக்கன் கிரில் செய்யலாம். எப்படி செய்யறதுங்க போய் பார்க்கலாம். செய்யலாமா? நீ சிக்கன் கிரில்லுக்கு வந்து நாங்கள் முழு சிக்கன் எடுத்திருக்கோம். இப்போ அலசியாச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம மசாலா தடவுறதுக்கு வந்து சின்ன சின்னதாக இங்கே நல்லா கீந்துக்கலாம். கத்தியும் காணும். பார்த்து பிரியா, பார்த்து ஃபுல்லா அதே மாதிரி இந்த சைடு நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா கத்தினால ஷார்ப்பா இருக்கணும்னு சொல்லி கத்தி நல்லா ஷார்ப்பா தான் இருக்கு. சுத்தமான கத்தியா இருக்கணும். அவ்வளவுதான். சரி, இப்போ வந்து நல்லா நான் கீந்துட்டேன். நல்லா கீந்தாதான் வந்து மசாலாலாம் நம்ம இதுல உள்ள சாரும். அதுக்காக நல்லா கீந்தாச்சு. சிக்கன் கிரில்லுக்கு வந்து நான் இப்போ மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கிரில்லுக்கு வந்து நான் மசாலா எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அது என்னன்னு பாத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். அரை எலும்பிச்சப்பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். முட்டை 2 எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலால வந்து தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாம். மூஞ்சி நல்லா எனக்கு முட்டை வளர்க்கா ஒண்ணுமா ரெண்டுமா சித்தி? ஒண்ணுமா ரெண்டுமா சித்தி? இது போட்டா நல்லா புதுசு வரும். சரி, போட ஊற்றும். முட்டையை ஊற்றி தண்ணியே நான் ஊற்றல. தண்ணியே ஊற்றாம அந்த முட்டையிலே தான் மசாலா ரெடி பண்ணிட்டோம். உப்பு போட்டுக்கிட்டியா? உப்பு எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சிக்கன்ல வந்து மசாலா எல்லாம் தடவிடலாம். உள்ள உள்ள பிரியா, இந்த கழுத்துல உள்ள விட, கழுத்து சைடு உள்ள விட நல்லா. எப்படிப்பா இருக்கு? நல்லா சக்தி. ஆனா இப்பதான் வந்து சிக்கன் கிரில்லுங்க நாங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் டைம் செய்யறோம். இப்போ வந்து மசாலாலாம் நல்லா தடவியாச்சு. நல்லா வந்து மசாலா வந்து சாடுற மாதிரி நான் எங்க பார்த்தாலும் நல்லா பனைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், மசாலா எல்லாம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிரில் ரெடி பண்ணிடலாம். மசாலா ஊறட்டும் பிரியா. அது ஊறுற கேப்ல நீ நெருப்பு வந்து இது பண்ணிடலாம். தனது உண்டாக்குறோம். கிரில்லுக்கு வந்து நாங்க இப்போ வந்து நெருப்பெல்லாம் உண்டாகிட்டு இப்போ வந்து கல் எடுத்து அடுக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் எங்க வீட்டு அடுப்புலயே நாங்க கிரில் செய்ய போறப்போ அதுக்குதான் வந்து கல்லு 4 சைடு வந்து கரெக்டா எடுத்து வச்சுட்டு இருக்கோம். பிரியா, நெருப்பு போதும் பிரியா? இன்னும் நெருப்பு உண்டாக்கணும். என்ன பிரியா போறதுல வரவா? பாருங்க, நெருப்பு நல்லா பயங்கரம் உண்டாயிட்டு. இப்போ அடுத்து நம்ம கிரில் ரெடி பண்ணி நெருப்பெல்லாம் வந்து நாங்க ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து குச்சியில வந்து நாங்க சிக்கனை வந்து குத்தி மசாலா எல்லாம் தடவி ஊற வச்சு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அதை சுட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. நெருப்பு பயங்கரமா இருக்குது. என்ன ஊத்தலாம். இப்போ இதை பரட்டிக்கலாம். வந்துருக்க பிரியா?
சிக்கன் வந்து கிரில் வந்து ரெடி பண்ணி சுட்டுக்கிட்டு இருக்கோப்போ அடுத்து திருப்பி போட்டு அடுத்து ஒரு எண்ணெய் ஊற்றுவோம். ஊற்றுவோமா? அப்படியே அந்த எண்ணெயை தோடு நல்லா வந்துருக்கு. வேகுதுல்ல, நல்லா இருக்குல்லப்பா. கேட்டு சாத்திருக்கா? கேட்டு சாத்தி. சுட சுட வந்து மேலே நல்லா காய்ச்சிடுது தெரியுதா? நல்லா காயும் சுடு. வந்துருக்கேன்ல இந்த மசாலா நிறைய போட்டா பிரியா. அதான் இதா இருக்கு, அப்பதான் டேஸ்டா இருக்கு. என்னது ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிட்டே இருக்கு. அப்படியே பிரியா சுடுறப்ப நல்லா வாசமா இருக்கு. ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு நம்ம பரட்டி விட்டுக்குவோம். பரட்டி விட்டு நம்ம மேலே எண்ணெய் ஊற்றலாம். கிரில்லு வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. சிக்கன் கிரில்லு நம்ம அடுத்து வந்து இதை இறக்கி சாப்பிட்டுடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிக்கு பிரியா, நல்லா வந்துட்டு பிரியா. நல்லா வெந்துருச்சு. சிக்கன் கிரில் ரெடி ஆயிடுச்சு. நாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். நானே கட்டையும் சாப்பிடுறோம். எலும்புச்சி பழம் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்கும். அதுதான் இப்போ கட் பண்ணியிருக்கோம். ஊற்றி சாப்பிடு. ஃபர்ஸ்ட் பிச்சு பிரியா. ஏடா ஒரு பீஸ் பிச்சு சித்தி பிச்சு விடுங்க. போதும் நிறைய ஊற்று. இன்னும் உழுந்துருவேன். சூப்பரா வந்திருக்கு பாருங்க. சூப்பரா வந்திருக்கு பாருங்க. பார்க்கறது சித்தி சூப்பரா வந்திருக்கு சித்தி. சரி சாப்பிட்டு பார்ப்போம். சித்தி கொடு, சித்தி கொடு. சித்தி எடுத்து சாப்பிடுங்க, பிச்சு சாப்பிடுங்க. சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு, நல்லா வாசமா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இப்பதான் வந்து சிக்கன் கிரில் செஞ்சிருக்கோம். ஆனா வந்து சூப்பரா வந்துருச்சு. நல்லா வெந்திருக்கு. ஆனா சிக்கன்லாம் நீங்களும் சிக்கன் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி சிக்கன் கிரில் செஞ்சு பாருங்க. சூப்பரா இருக்கு. கிரேவி குழம்புலாம் நம்ம அடிக்கடி செய்யறதா. இது மாதிரி எப்பயாதான் நம்ம செய்வோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.